ஹாய் மக்களே, வணக்கம். இது வந்து பெதப்பம்பட்டியில் கலெக்டர் சைட்டுன்னு சொல்லுவோம். இந்த சைட்டில் நம்மளுக்கு கொடுத்த வேலை வந்து ஃபுல்லாக ஸ்டேர் கேஸ் போடணுன்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனுக்காக ஒரு கார்னர் மட்டும் எல் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது வந்து படிக்கு வந்து சேஃப்டி கிரில் போட்டிருந்தோம். இது வந்து ஒரு 50 அடிக்கு போட்டிருந்தோம். இது வந்து ஹைட் ஜாஸ்தியாக இருந்ததுனால பெண்ட் பண்ணி திருப்பி இருக்கிறோம். அடுத்தது வந்து ஆப்போசிட் கிரில், இது வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருந்ததுனால நம்ம வந்து பெண்ட் பண்ணி திருப்பி பக்கத்து கிரில்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஸ்டெப்ஸுக்காக மேலே கொண்டு போய் சேர்த்தியாச்சு. எஸ்எஸ்ல ஃப்ரண்ட் எலிவேஷன் கிரில் ஒன்று கேட்டிருந்தாங்க. அதுவும் நீட்டாக போட்டு கொடுத்தோம். கஸ்டமர் ஹாப்பி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். இது பெதப்பம்பட்டி சைட்டு. நான் உங்கள் உடுமலை வெல்டர். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.